பூண்டு ஊறுகாய் செய்ய போகிறோம். பூண்டு 1/4 கிலோ, புளி 10 கிராம், பூண்டு புளி ரெண்டையும் மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், ரெண்டையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன் நல்லா வறுத்ததும் அரைச்சி வச்ச விழுது சேர்த்திக்கலாம். 20 பல்லு பூண்டு முழுசாக அப்படியே சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கினதும் கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து கொதிக்கும்போது 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு இருக்கும்போது கடுகு வெந்தயம் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம பூண்டு ஊறுகாய் ரெடி.